ஹலோ இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கோவலம் பீச்சில் வந்து போட் ரேஸ் நடத்துகிறாங்க. ஸோ அது நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். பீச்சில் போட் ரேஸ் நடத்துறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத நேரில் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு போயிடுங்க. கோவலம் உள்ளே வரும்போதே அங்கங்கே பேரிகேட்லாம் போட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன் அவ்வளோ இருக்குது. விஐபிஸ் வரன்றதால ஸோ அவ்வளோ பாதுகாப்பு இருக்குது. சாட்டர்டே சண்டேனா கோவலம் பீச் வந்து அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி ஸ்பெஷலாக போட் ரேஸ் பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் வந்திருக்காங்க. பிரம்மாண்டமான ஸ்டேஜ் போட்டு அவ்வளோ சீட்டஸ் அரேஞ்ச் பண்ணி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மக்களோட கூட்டம் அதிகமாக இருக்குதுன்றதால பக்கத்தில் யாருமே அலோவ் பண்ணல. அதுக்கான பாதுகாப்பெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. போட் ரேஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு செட்லையும் 10 போட்டாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வர்றதால 10 போட்டாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ், தேர்ட் ப்ரைஸ்ன்ட்டு போட்டை அப்படி நிற்க வச்சிருக்காங்க. புது போட்டை நிற்க வச்சிருக்காங்க. பெரிய போட்டோட ரேட் வந்து 1,90,000 செம்மையாக இருக்கு. கூட்டத்துக்கு எல்லாருக்குமே ஃப்ரீயாக ஃபுட்டும் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.